வணக்கம். ஹாய் வியூவர்ஸ். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்துட்டு 4 ஃபிஷ் உங்களுக்கு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நான் காமிக்கிற குவான்டிட்டி 8 ஃபிஷ்ஷுக்கு. நான் 8 ஃபிஷ்ஷுக்கு தான் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பட் நீங்கள் அதுலேருந்து குறைச்சிக்கங்க. 4 ஃபிஷ்க்கு எவ்வளோ போடணுமோ அப்படி நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க. அது ஓகேவா? நான் கொடுக்குற குவான்டிட்டி 8 ஃபிஷ்ஷுக்கான குவான்டிட்டி. நான் சில்லி பவுட்ரு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சில்லி பவுட்ரு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு பவுடர் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், பெப்பர் 1 ஸ்பூன், அரிசி மாவு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி பியூரி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுடர், சில்லி பேஸ்ட், லெமன் ஜூஸ். இப்போது இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் ஸ்பைசி இருக்கும். பட் நம்ம அதுக்கு லெமன் ஜூஸும் டொமேட்டோ சாஸும் நம்ம சேர்க்கனால கொஞ்சம் குறையும். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து கரம் மசாலா 1 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி மீன் மஞ்சள் உப்பு போட்டு கழுகி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துட்டோம். அடுத்து நம்ம குழம்புத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கலந்த குழம்புத்தூள். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்பைசி கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. சில்லி பேஸ்ட்டு 1 ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு குழம்புத்தூள் வேண்டான்னா அதை நீங்கள் எடுத்துருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எது வேண்டாமோ இல்லை எது காரம் அதிகம்னா அதை நீங்கள் குறைச்சிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெப்பர் பாருங்கள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். இந்த மசாலா கூட நம்ம லெமன் ஜூஸ் ஒரு 1/2 லெமன் நான் விடுறேன். இதில் ஒரு லெமனை கட் பண்ணி அதில் 1/2 லெமன் விடுறேன். சில்லி பவுட்ரு ஆட் பண்ணுறேன். அது ஒரு 1 ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட நம்ம பியூரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, 2 டொமேட்டோ எடுத்து, நார்மல் சைஸ் டொமேட்டோ 2 எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது ஒரு டேங்கி கொடுக்கும். நமக்கு அந்த மசாலாஸ் இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் நான் ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது இப்போ நான் கலந்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்த்துக்கிட்டு பின்னாடி நமக்கு லெமன் ஜூஸ் டொமேட்டோ தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா ஸ்பைசி, அந்த ஸ்பைசிக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணுற மாதிரி டேங்கியாக நம்ம டொமேட்டோ சாஸும் லெமன் ஜூஸும் வச்சுருக்கோம். நம்ம சால்ட்லாம் ஆட் பண்ணி டேஸ்ட்லாம் எப்படி இருக்குதுன்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா மீதி வச்சுருக்கிற டொமேட்டோ பியூரியும் லெமன் ஜூஸும் நம்ம திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சால்ட்டு போட்டுட்டேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரை. நான் இதுக்கு ஐல மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீனில் வேணால் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கார்ன்ஃப்ளவர்னால் கார்ன்ஃப்ளவரும் யூஸ் பண்ணிக்கலாம். எது உங்கள்கிட்ட இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ண இதை நம்ம ஃபிஷ் மேலே ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் கர்டு ஆட் பண்ணாதீங்க. நம்ம ஒமேகா 3 ஃபிஷ்ஷில் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதனால கர்டு அதில் ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி டொமேட்டோ பியூரி, அப்படி இல்லைன்னா வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம் நம்ம கொஞ்சமாக. ஸோ கர்டு மட்டும் ஃபிஷ்ஷுக்கு ஆட் பண்ணாதீங்க. இப்போ நமக்கான மசாலா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணலாம். நம்ம ஃபிஷ்ஷில் இதை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எனக்கு உப்பு தேவைப்படுது. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் டொமேட்டோ
ஜூஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் டொமேட்டோ ஜூஸ் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் ஜூஸும் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்பைசி ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் குறைச்சிக்கங்க. இப்போ உங்களுக்கு சில்லி பேஸ்ட்டு நீங்கள் குறைச்சிக்கணுன்னா குறைச்சிக்கலாம். நார்மல் காரத்தை விட இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். நான் இப்போ அப்ளை பண்ணிவிட்டேன். இதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வைக்க போகிறோம். அப்போது அந்த மசாலா எல்லாம் அதில் நல்லா சேர்ந்துடும். ஸோ மசாலாவும் மீனும் நல்லா சேர்ந்து அந்த மசாலாவோட டேஸ்ட் எல்லாம் மீனுக்குள்ளே இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணால் நமக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ நான் 1/2 அன் ஹவர் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மேலே வந்து நான் கொரியாண்டர் ஜூஸும் கருவேப்பிலையும் போட போகிறேன். நான் கொரியாண்டர் வந்து லேசாக இடிச்சிட்டு சும்மா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அதுக்காக நான் சும்மா அப்படியே ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டேன் இடித்து. இப்போது கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கிட்டோம். இப்போது நம்ம தோசைக்கல்லில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நீங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ளேம் நல்லா ஹையில் வைக்க வேண்டாம், மீடியமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. அது மாதிரி மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலா தீயாது, உள்ளேயும் நல்லா நமக்கு ஃப்ளஷ் வந்து ஜூஸியாக ஃப்ரை ஆகிருக்கும். நான் திருப்பி வச்சுட்டேன் பாருங்கள். ஸோ இதை வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். நம்மோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதில் லெமன் பிழிஞ்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா மயோனஸ் போட்டு சாப்பிடுங்க, ஒரு கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க வந்து சில சமயம் இது ஸ்நாக்ஸாகவே சாப்பிடுவாங்க. இல்லை விட்டமின் இ நிறைய இருக்குது. விட்டமின் இ நிறைய இருக்குது ஃபிஷ்ஷில். வந்துட்டு நமக்கு கிரேவி வச்சு சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லது. சின்ன ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ஃபிஷ் கிரேவியில் இருக்கிற ஃபிஷ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எப்படியோ கொஞ்சம் சேர்ந்தா போதும் அப்படின்னு கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை அவங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. நான் இது மேலே மயோனஸ் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஹோம்மேட் மயோனஸ் எப்படி பண்ணுறேன்னு நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம் வியூவர்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா வியூவர்ஸ்க்கும் லாட் ஆஃப் தேங்க்ஸ். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டிஷ்ஷையும் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் வந்து எனக்கு ஒரு நல்ல பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் மீ, ஷேர் மீ, சப்ஸ்கிரைப் மீ. தேங்க்யூ வியூவர்ஸ்.